Abhinya's Kitchen. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படினு கேட்டிங்கனா ஒரு குக்கிங் vlog பார்க்க போறோம். அதுவே vlog அப்படினு சொல்றேன் குக்கிங் தானே அப்படினு நினைப்பீங்க. பட் ஏன் vlogனு சொல்றேன்னா குக் தான் பண்ண போறோம். பட் நான் பண்ண போறதுல எங்க அம்மா பண்ண போறாங்க. Yes, I'm going to introduce my mother. So இது பாத்தீங்கன்னா அவங்க என்ன குக் பண்ண போறாங்க அப்படினு பாத்தீங்கன்னா ஒரு மருந்து பொடி. அதாவது இப்போ நம்ம இருக்க கொரோனா சிச்சுவேஷனில் நம்ம மோஸ்ட்லி சளி பிடிக்காமல் சளி சேராமல் இருக்கிறதுக்கு நிறையா ஸ்டெப்ஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். கொரோனான்னு இல்லை, பொதுவாகவே வந்து நம்மளுக்கு அடிக்கடி சளி பிடிக்கும். குறிப்பாக வந்து இருமல் நல்லா தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். ஸோ அதுக்கு வந்து இருமல் மருந்து குடிப்போம். நைட்டில் தூங்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பட் அப்படி இருக்கிற சிச்சுவேஷனில் சைனஸ் இருக்கிறவங்க, ரொம்ப சளி பிடிக்கிறவங்க, அவங்களுக்கு வந்து ஒரு இருமல் மருந்து இது எங்கள் பாட்டி, அதாவது அம்மாவோட அம்மா அவங்க வந்து பண்ணி எங்களுக்கு கொடுத்து நல்ல ஒரு எஃபெக்டிவாக இருந்த ஒரு மருந்து. சைடு எஃபெக்ட்ஸ் எதுவுமே கிடையாது, வீட்டில் செய்கிற பாட்டி வைத்தியம். ஸோ அதை எங்கள் அம்மா வந்து லேர்ன் பண்ணிவிட்டு இப்போ பண்ணி காட்ட போகிறாங்க. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், நிச்சயமாக எஃபெக்டிவாக இருக்கும். குறிப்பாக எனக்குலாம் சைனஸ்லாம் இருக்குது, பட் எனக்கு ரொம்ப வந்து அது வந்து எஃபெக்டிவாக இருந்தது. ஸோ அதனால் வந்து அது எப்படி செய்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து இன்னும் நீங்கள் சாப்பிட்றப்போ வந்து உங்களுடைய நெஞ்சில் இருக்க சளி அது டேஸ்ட்டாக தான் இருக்கும், கசப்பாலாம் இருக்காது, சளி வந்து இலகி போகும். ஸோ ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவ். ஸோ இந்த மருந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் அபினியாஸ் கிச்சன் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கேட்டகரி செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு எல்லா வீடியோஸும் நோட்டிஃபை ஆகும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இதுதான் என்னோட மம்மி. அம்மா இவங்க குக் பண்ண போகிறாங்க நம்மளுக்காக அந்த மருந்து பொடி. அம்மா ஒரு ஹாய் வர. ஹாய். ஓகே ஃபைன். ஸோ வாங்க பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஃப்ரைங் பேன் ட்ரை ரோஸ்ட் பண்ண லைட்டாக சூடு பண்ணிவிட்டு அதில் வந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு, பிளாக் பெப்பர் சேர்த்துக்க போகிறோம். அடுத்து இதில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்க போகிறோம். இதெல்லாமே நம்ம ட்ரை ரோஸ்ட்டில் லோ பர்னரில் வந்து ஒரு சிம்முக்கு மேலே லோ பர்னரில் லோவில் வச்சு தான் இப்போ போட்டுட்ருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா வந்து சுக்கு, அதை வந்து லைட்டாக தட்டி அதில் சேர்த்துக்கலாம் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா திப்பிலி, இது சூப்பரான ஒரு நாட்டு மருந்து. இது வந்து கொஞ்சம் ஒரு 6லேருந்து 7 சேர்த்துக்கலாம். எல்லா நாட்டு மருந்து கடையிலையும் கிடைக்குமா, ஸோ நம்ம ஈஸியாக வந்து வாங்கிக்கலாம். இது பார்த்திங்கன்னா எங்கள் பாட்டி வீட்டில் இருந்த திப்பிலி, அதை வந்து அவங்க காய வச்சு எங்களுக்கு கொடுத்தாங்க. இது நல்லா ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க இந்த மாதிரி. லைட்டாக சூடு பண்ணணும். லைட்டாக சூடு பண்ணிக்கோங்க, ரொம்ப வந்து ப்ரௌன்லாம் ஆக வேணாம், லேசாக அது சூடெல்லாம் வறுபடுத்தும். இது குழந்தைங்கள்லேருந்து எல்லாருமே வந்து சாப்பிட்லாம், நல்லது. லைட்டாக பொரிஞ்சோன்னா ஆஃப் பண்ணிக்கலாம். லேசாக இந்த மாதிரி பொரி வர சவுண்ட் வரும் உங்களுக்கு, அப்போ ஆஃப் பண்ணிடுங்க. இந்த மாதிரி கொஞ்சம் ஆற வச்சுக்கலாம். ஓகே. ஸோ வழக்கம் போல் நம்ம பொடி திரிக்கிறதுக்கு முன்னாடி ஆற வைக்கிற மாதிரி இது கொஞ்சம் ஆற வச்சிடலாம். நம்ம ஆற வச்சுருந்த இந்த ஸ்பைசஸ் சேர்த்தாச்சு. இது கூடவே வந்து ஒரு 1/2 கப் அளவுக்கு பனங்கல்கண்டு. யூஸ்வலி பார்த்திங்கன்னா தூசி இருக்கும், ஸோ நீங்கள் வந்து அதை ரிமூவ் பண்ணிவிட்டு போட்டுக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ பாருங்கள், இப்போ இந்த மாதிரி நல்லா ஃபைன் பவுடராக கிடச்சிருக்கு. இதுதான் நம்மளுடைய இருமல் மருந்து. அளவுக்கு நம்ம காலையிலையும் நைட் படுக்க போகிறதுக்கு முன்னாடி வாயில் போட்டு சாப்பிட்டா இருமல் சரியாகும். இப்போ இதை வந்து நம்ம ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் மாற்றி வச்சிடலாம். ஸோ இது ரொம்ப நாளைக்கு நம்மளுக்கு வரும். எவ்வளோ நாள் வருமா? நாளைக்கு வரும். 1 ஸ்பூன் சாப்பிட்டோம்னா 1 வாரம் சாப்பிட்டோம்னா 1 வாரம் சாப்பிட்டுக்கலாம். 1 வாரம் அப்படி சாப்பிட்டுக்கலாம். அதுக்கப்புறம் மருந்து திரிச்சிக்கலாம்.